ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கமலா மாதாஜி, வேற யாருக்கு கோஹோஸ்ட் பண்ணணும்? நீங்க ஒண்ணு, அப்புறம் சுரேஷ் பிரபுஜி இருக்கா, பிரபாகர் பிரபுஜி, ரெண்டு பேர்ல யாரையானு போட சொன்னா. யார் உங்களுக்கு? நீங்க சொல்லுங்க, எனக்கு தெரியாது. எனக்கு என்ன, நான் அந்த குரூப்ல இல்ல இல்லையா? பேச்சிக்கு லலிதா மாதாஜி யாரு சொன்னா? எனக்கு தெரியாதுமா, நான் இல்லையேம்மா. நீங்க இல்ல, நான் இவாள்கிட்ட ரெண்டு பேரும் கேக்குறேன். சுரேஷ் பிரபுஜி சொன்னாலா, இந்த பிரபாகரன் பிரபுஜி சொன்னாடா? பிரபாகரன் பிரபுஜி ரெண்டு பேருமே போட்டுறேன் இன்னைக்கு. போட்டுடுங்க, ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல. இல்ல பண்ண நான் லைவ்ல போயாச்சு. இப்போ ஜாயின் பண்ணிட்டு அதை பார்த்துட்டு நீங்க போட்டுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ரெண்டு பேரையும் பண்ணிட்டேன் மாதாஜி. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். நம்ம கிளாஸை வந்து ஒரு சின்ன பிரணத்தியோட ஒரு பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். நம ஓம் விஷ்ணு பதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூரியவாதி பாश्चात्य தேசதாரிணே கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. நம பங்கஜ நாபாய நம பங்கஜ மாலினே நம பங்கஜ நேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கர்யே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாக்காய சக்ஷுருன்மீலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரே கிருஷ்ணா. ப்ளீஸ் மாதாஜி. எல்லாரையும் இஸ்கான் மங்களூர் சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இஸ்கான் நிறுவன ஆச்சாரியா ஸ்ரீலா பிரபுபாதாவோட ஆசியோடையும் நம்ம இஸ்கானுடைய இஸ்கான் மங்களூர் பிரசிடென்ட் யாரு, நமனேஸ்வர பிரபுஜியோடைய ஆசீர்வாதத்தோடு இந்த வகுப்பை ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறேன். அது மாதிரி ஆரம்பிக்கிறேன். பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு பகுதி என்ன இல்லையா? யாருக்காவது சொல்ல முடியுமா பகவத்கீதைன்னா என்ன, பாகவதம்னா என்ன? பகவத்கீதா பகவானை பத்தி சொல்றீங்க மாதாஜி? சரி, ரெண்டுமே பகவானை பத்தி தான் சொல்றது. பகவத்கீதைங்கிறது தியரிட்டிக்கலா நமக்கு அன்னன்னைக்கு அவளுக்கு ஃபாலோ பண்றதுக்காக பகவத்கீதை அர்ஜுனன் மூலியமா கிருஷ்ணர் சொல்லி கொடுத்துருக்காரு. பாகவதத்துல என்ன இருக்கு? இதேதான், ஆனா அது கதை ரூபத்துல உங்களுக்கு சொல்லியிருக்காரு. அதுதான் டிஃபரன்ஸ், மெயின் கீதை பாடல் மேடம். ஆமா, இது வந்து பாகவத புராணம்ன்றது கதைகள். ஆமா, பாகவத் புராணத்துல போடையில கதைகளை வச்சுட்டே உங்களுக்கு கம்ப்ளீட்டா படிச்சுக்கலாம். அதனால முதல்ல நம்ம வந்து இதை படிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோ, பகவத்கீதை படிச்சாச்சுன்னா நமக்கு நிறையவே தெரிஞ்சு போயிடும். அதை வச்சு நம்ம பாகவதம் அடுத்தது ஸ்டெப்பு போடையெல்லாம் ரொம்ப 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 அழகா புரிஞ்சுட்டு படிக்க முடியும். அதனால பகவத்கீதையை ஒவ்வொரு சாப்டருக்கும் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். இதுல வந்து என்ன, இதுல பகவத்கீதைங்கிறது ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு பகுதி. அதுல இருந்து போர்க்களத்துல பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்த போரை பத்தி தான் பேசிட்டு இருக்குது. பாண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கா? 5 பேர் இருக்கா. அதுல ஒத்தந்தான் அர்ஜுனர். கௌரவர்கள் எத்தனை பேரு? 100 பேர். நான் ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் இதுல சொல்ல போறேன். அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல சொல்ல வேண்டான் இருக்கா. L2ல நீங்க நெக்ஸ்ட் கிளாஸ் போன உடனே இது பாஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளாஸ் போக இல்லையா, அப்ப டீட்டெயில்டா படிச்சுக்கலாம். இப்ப சிம்பிளா அது இதை வந்து பகவத்கீதையை நம்ம முழுசுமா உட்காந்து படிக்கணும்னு ஆசைப்பட்டோம்னா 1 வருஷம் ஆகும். அதனால அது நம்ம எவ்வளோ சீக்கிரமா 18 அத்தியாயங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கத்துக்க முடியுமோ அதை வந்து மொத்தம் எத்தனை ஸ்லோகம் இருக்கு இதுல? 700 ஸ்லோகாஸ் இருக்கு இல்லையா? எத்தனை அத்தியாயம்? 18 அத்தியாயம்.
இதை வந்து நம்மகிட்ட புஸ்தகம் இருந்ததுன்னா ஓகே, புஸ்தகம் இல்லைன்னா காப்பி எடுத்துங்கோ. முடிஞ்ச வரைக்கும் எல்லார் கையிலையும் வீட்டில் ஒரு ஒரு புஸ்தகங்கள் வாங்கி வச்சுங்க. பகவத்கீதை புஸ்தகம் கையில் வீட்டில் இருந்தால் அதுவே ஒரு ரட்சை வீட்டுக்கு. அதனால ஒரு புஸ்தகத்தை எல்லாரும் தயவு செய்து ஒரு வாங்கி வச்சுங்கோ. ஓகே, பகவான்கிறது என்ன? சுப்ரீம் லார்டு. கீதானே என்ன? சாங் சங் பை கிருஷ்ணா ஹிம்செல்ஃப், அதுதான் சாங் ஆஃப் காட். ஓகே, இது முதல் 3 தினசா பிரிக்கலாம் அந்த 18 அத்தியாயங்களை. முதல் 6 அத்தியாயம் எப்படியா பிரிக்கலாம்? முதல் 6 அத்தியாயத்தை கர்ம யோகான்னு சொல்லலாம். 2வது 6 அத்தியாயத்தை எப்படி படிக்கலாம்? பக்தி யோகான்னு படிக்கலாம். 3வது பேட்ச் 6 சாப்டர் எப்படி படிக்கலாம்? அதை ஞான யோகான்னு படிக்கலாம். கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா, இந்த 3 யோகால எது ரொம்ப சிறந்தது? பக்தி யோகா மாதாஜி. பக்தி யோகா சேர்ந்து. ஏன் பக்தி யோகா பின்ன நடுவுல உட்கார வச்சிருக்கா? அதை ஏன் முதல்ல அதை டாப்ல கொடுக்கக்கூடாது? ஏன் நடுவுல இருக்கு கர்ம யோகாங்கிறது, இதே பக்தி யோகாங்கிறது? கர்ம யோகாவை நல்ல முறையில செஞ்சாதான் பக்தி யோகா நம்மளுக்கு கிடைக்கும் மாதாஜி. சரி, அதாவது நம்ம ஒரு சின்ன எக்ஸாம்பிள் ஒன்று, ஒரு சாண்ட்விச் எடுத்துங்கோ. சாண்ட்விச் என்ன பண்ணுறேன்? மேலே ஒரு பிரெட் வைக்கிறேன், கீழே ஒரு பிரெட் வைக்கிறேன், நடுவில் என்ன பண்ணுறேன்? வெஜிடபிள்ஸை கட் பண்ணி டொமேட்டோ, இது தக்காளி பழம், வெள்ளரிக்காய், கொஞ்சம் பட்டர் எல்லாத்தையும் போட்டு நடுவில் வைக்கிறேன் இல்லையா? இதில் எது இம்பார்ட்டண்ட்டு? நடுவில் இருக்கிறது தான் இம்பார்ட்டன்ட். அது நடுவில் இருக்கிறது இம்பார்ட்டண்ட்டுனாக்க அது வெறும்னா அது இம்பார்ட்டண்ட்டை மட்டும் தனியாக இருக்க முடியுமா? மேலே வந்து அந்த பிரெட் ஸ்லைஸும் ஒன்று, இந்த ஸ்லைஸும் அதுவும் சேர்ந்தா தான் அதோட இது ருசிக்க முடியும் நம்மளால் ஃபுல்லுச்சியும். அதனால நம்ம இந்த கர்ம யோகாவை படித்தா தான் நமக்கு பக்தி யோகா புரியும். பக்தி யோகாவில் வந்து செகண்ட்ஸ் 6 சாப்டர் அதை கொடுத்துட்டு ஞான யோகா வஸ்திங்கிறது இதுவாக இருக்கிறது. ஏன் ஞான யோகாவை பின்னாடி வச்சிருக்கா? அது ஏன் முன்னாடி வரல ஞான யோகான்னு கேட்டால், இந்த பக்தி யோகா புரிஞ்சாதான் நமக்கு ஞான யோகா புரியும். ஓகே, கர்ம யோகா, பக்தி யோகா, ஞான யோகா, அதுக்கு தான் அந்த ஆர்டர்ல அப்படி வந்திருக்கு. இது எப்போ கேட்டாலும் நீங்க சொல்லணும். கர்ம யோகாக்கு அப்புறம் தான் பக்தி யோகா, பக்தி யோகாக்கு அப்புறம் தான் ஞான யோகா. ஆனா எல்லாத்துலயும் சிறந்தது எதுன்னா பக்தி யோகா. ஓகே, அப்படின்னு வச்சுங்க. இது எப்படி இது ஒரு சீட பரம்பரை மூலமாக கிடைக்கணும் நமக்கு. கிருஷ்ணர் இருந்து பிரம்மா, நாரதர் அப்படின்னு வரிசையா அந்த ஆர்டர்ல தானே நம்ம அது படிக்க ஆச்சாரிய பரம்பரையில வருது. இது நமக்கு ஒரு ஹியூமன் மேனுவல். இது எதை செய்யலாம், எதை செய்யப்படாதுன்னு நமக்கு விவரமா சொல்லுது. ஒரு டிவி, ஃப்ரிட்ஜு எல்லாத்தையும் வாங்குறோம். வாங்கினாக்க நம்ம என்ன பண்றோம்? அது உடனே அதுக்குள்ள ஒரு புக்லெட் இருக்கும் இல்லையோ, அந்த புக்கை எடுத்துச்சு, அது புக்கில் வாஷிங் மிஷினே ஒன்று வாங்கணும்னு வச்சுக்கோங்க. அதை எடுத்து அந்த புக்லெட் எடுத்து படிக்கிறோம். அதை படித்து பார்த்துட்டு அப்புறம் தான் அதை ஆப்ரேட் பண்ண போகிறோம். அது மாதிரி மனுஷ வாழ்வுக்கு நமக்கு இப்போ என்னென்ன வேர்டு இருக்கு, என்னென்னலாம் எப்படி எப்படிலாம் பண்ணும், அதுக்கு நமக்கு ஒரு ஸ்டாண்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் தெரியணும்னாக்க பகவத்கீதை தான். அந்த கையில் அந்த புக்கை வச்சுருந்து நமக்கு என்னென்ன ப்ராப்ளத்துக்கு எப்படி இப்படிலாம் சொல்யூஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஸ்லோகத்துலேருந்தும் நம்மளால கண்டுபிடிச்சிக்க முடியும். கிருஷ்ணர் துரியோதன்கிட்ட போய் இந்த போதை தவிர்க்கணும்னு சொல்றான். கிருஷ்ணர் ஆரம்பிட்டு சொல்லி பார்க்குறான். துரியோதன் மாட்டவே மாட்டேங்கிறான். ஆனா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. எனக்கு நாராயண சேனை வேணுங்கிறான். அப்படின்னா இந்த நாராயண சேனைன்னா என்ன? கிருஷ்ணர் வீட்டுக்கு போய் துரியோதனன் என்ன கேட்குறான்? எனக்கு நாராயண சேனை வேணும்னு கேட்குறான். நாராயண சேனைன்னா என்ன? கிருஷ்ணன் கிட்ட இருக்கிற அத்தனை படைகளும் அவ்வளவும் அவருக்கு போடணும்னு கேட்கிறான். கிருஷ்ணர் ஓகே சாங்ஷன் கொடுத்துட்டார். அதனால பாண்டவர்கள் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு பாண்டவர்கள் கேட்கிறார். அவ என்ன சொல்லியிருப்பா? பாண்டவர்கள் பகவான் கிருஷ்ணர் துணை எனக்கு வேணும் அப்படின்னு ஒரே வார்த்தையில் கேட்டுட்டார். அதுலயே உங்களுக்கு இந்த நாராயண சேனை என்ன 10,000 நாராயண சேனையும் அடக்கம் ஆயிடுறது அதுலயே. அதனால்தான் அவளுக்கு இதெல்லாம் ஸ்டார்டிங்ல இருந்தே இந்த சாப்டர் படிக்கும் போதே அவளுக்கு தான் பாண்டவர்கள் செயல தான் அது பெனிஃபிட்டடா இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சு போகும். ஓகே, திருதராஷ்டிரர் வந்து இந்த சஞ்சயனை பார்த்துட்டு கேட்குறார், போர்க்கட்டில் என்ன நடக்குது அப்படின்னு கேட்குறார். அதுக்கு திருதராஷ்டிரர் ஒரு சந்தேகமான மனசுல, அவருக்கு ஏற்கனவே மனசுக்குள்ள ஒரு குழப்பத்தில் இருக்க. தர்மக்ஷேத்திரங்கிறது ஒரு புண்ணிய பூமி. அங்க புண்ணியம் தான், தர்மம் தான் வெல்லும். அந்த ஊர்ல தர்மம் தான் வெல்லும். நீ அதர்மம் பண்ணினா நீ தான் அடிபட்டு போவ அப்படின்னு அந்த இது தெரியும் அவருக்கு நன்னாவே. அதனால இப்படி என்ன அது எப்படி நம்ம மகன்களை காப்பது அப்படின்னு அவருக்கு தம்பியோட பிள்ளைகள் தானே, பாண்டுவோட பிள்ளைகள் தானே இது, இவாளையெல்லாம் நம்ம பாராபட்சமா நம்ம நடத்துறோம். அதனால தர்மத்தை கடைப்பிடிக்கலையே, அதனால நமக்கு இது தர்மம் தானே நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிறது அவருக்கு சந்தேகம் வந்துடும்.
யாருக்கு? ருத்ராட்சர். அதனால இந்த முதல் ஸ்லோகம் எடுத்த உடனே இதுல 700 ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் யார் சொல்றா? திருதராஷ்டர் கேட்குறது. அது ஒரே ஒரு ஸ்லோகம் தான் அவரை சொல்றார் திருதராஷ்டர். ஓகே, அப்போ துரியோதனோட மனநிலை எப்படி, இதெல்லாம் இப்ப வந்து நம்ம இதை பார்க்கறச்சு இப்படி இதுல வந்து சாரி இந்த இதுல மாதாஜி தெலுங்கு பிரபுஜி. சாரி, நீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைச்சேன். இல்ல இல்ல பேசலம்மா, சரி கொஞ்சம் தொண்டை கம்பி விடுது. சரி சரி சாரி. இதை வந்து இதை ராஜ்யத்தை கொடுக்கணும். அவர் வந்து இந்த திருதராஷ்டிரர் என்ன பண்றார்? 100 பேரையும் 5 பேரையும் பாகுபாடு பண்ணி பண்றார். தம்பி பிள்ளைகள் தானே, அதுகளுக்கு அவ என்ன கேட்கிறா? எங்களுக்கு ஒரு சின்னதா ஒரு ஆளுக்கு ஒரு வில்லேஜ் கொடுங்க அப்படின்னு தான் கேட்கிறா. அது கூட நாங்க தரமாட்டோம் அப்படின்னு இவ வந்து இது பண்ணிட்டு நம்ம ஜெயிச்சிடணும்னு தீர்மானம் பண்ணியிருக்கா. எப்போதுமே தர்மத்து பக்கம் அது ஒன்னே ஒன்று நம்ம வச்சுக்கணும். தர்மம் நம்ம எல்லாத்துக்குமே நியாயத்தில் கட்டுப்பட்டு நடந்தோம்னா இன்னைக்கு இல்லைன்னாலும் என்னைக்கு நம்ம வெல்லுவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கணும். அது ஒரு நெல் ஒரு பேடி ஃபீல்டு போடுறேன், பேடி ஃபீல்டில் போய் நாங்கள் நிறைய விதையெல்லாம் போடுறேன். போட்ட உடனே அந்த விதை முளைச்சி வருமா? வர முடியும்? அது வரும்போது கூடவே என்ன வரும்? பக்கத்துலேயே நிறைய வீட்ஸ் வரும். வீட்ஸ்னா என்ன? களைகள், வேண்டாத இதெல்லாம் இருக்கும் இல்லையா? நீங்கள் அதெல்லாம் ரிமூவ் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த நெல் வந்து நல்ல அமக்கலமாக இருக்க முடியும். அதனால இப்போ கிருஷ்ணர் என்ன பண்றாரு? இந்த போருன்னு ஒன்று பண்ணிட்டு இந்த குருக்ஷேத்திரம் என்னும் போர்ல தேவையான கலைகளை, தேவையற்ற கலைகளான திருதராஷ்டிரனும் அவருடைய பிள்ளைகளையும் ஒழிக்கப்படணும்னு தீர்மானம் பண்ணிட்டார். தர்மத்திற்கு ஒரு யுதிஷ்டரின் தலைமையில் பகவான் நல்லாட்சி நிலைநாட்டப்படும் என்பது இந்த விஷயத்துல ஆரம்பத்திலிருந்தே நமக்கு புரியுது. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, மாதாஜி. நான் இப்போ வந்து இது ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாரும் இன்னைக்கு வரா மாதிரி எவ்ரிடே 18 நாள் கிளாஸையும் அட்டன் பண்ணுவோம். அப்போதான் கண்டினியூவேஷன் இருக்கும். எல்லா டீச்சர்ஸ்க்கு எல்லாமும் ஒரு என்கரேஜ்மெண்ட் இருக்கும். அதனால தயவு செய்து 1 மணி நேரம் தான் உங்களுக்கு இந்த வாட்டி. எல்லாமே ரொம்ப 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 சிம்பிளாக தான் சொல்லி தரப்போகிறோம். ஸ்லோகம் யாருக்காவது நான் என்ன படிக்கணும்னா இந்த 5:30 to 6 வந்து படிச்சுக்கோங்க. இந்த மாதாஜிஸ் எல்லாம் வந்து படித்து கொடுப்பாங்க, சொல்லி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அதில் கற்றுக்குங்கோ. அதில் 1 or 2 ரவுண்ட்ஸு இதுவும் மகாமந்திரமும் சாண்டிங்கும் பண்ணிட்டுருங்க. ஓகே, அதனால வந்து இது 18 டேஸும் நீங்கள் வர்றதுக்கு நீங்கள் உங்களால் ஆன முயற்சியே பண்ணுங்க. தயவுசெய்து இதுங்காதீங்க. இது வந்து எப்போ நம்ம பகவத்கீதை படிக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டுட்டு ஒரு கிளாஸ்க்குள்ளே வந்து உட்காந்துட்டோமா அப்போவே நமக்கு கிருஷ்ணருடைய அருள் ஆரம்பிச்சாச்சு. கிருஷ்ண பகவான் நமக்கு பிளஸ் பண்ணுறதுக்கு நம்மளை ஆரம்பிச்சுட்டாருங்கிறது ஞாபகம் வச்சுங்கோ. அதனால அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை விருத்தி பண்ணிட்டு போய் கிருஷ்ணரை நம்ம கிட்ட வெரி க்ளோஸாக கொண்டு வரணும்னா அதுக்கு சாண்டிங் பண்ணணும். அதெல்லாம் ஒன்றொன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம சொல்லி தந்துருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஆடியோ வீடியோ கிளியரா இருக்கா பிரபுஜி, மாதாஜி? இருக்குங்க மாதாஜி. ஓகேம்மா. இன்னைக்கு வந்து படிக்க போறது அர்ஜுன விஷாத யோகம். ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து விஷாதன்னா என்ன அர்த்தம்? விஷாதன்னா துயரம்னு அர்த்தம். துயரத்தினுடைய யோகம். ஏது துயரத்தை போய் யோகம்னு சொல்றோம்? இது கஷ்டமா இருந்தாலும் அர்ஜுனனுக்கு ஃபர்ஸ்ட் சாப்டர்ல அவனோட மனசுல இருக்க கும்பலெல்லாம் சொல்லி தள்ளுறான். செகண்ட் சாப்டர்ல என்ன ஆகுது? அதுக்கு அத்தனைக்கும் பதில் சொல்றாரு கிருஷ்ண பகவான். அதனால இந்த 1 and 2 முதல்ல இம்பார்ட்டன்ஸ் நான் கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல என்ன சொல்றாருங்கிறத பார்க்கலாம். அதனால இது அர்ஜுன விஷாத யோகம்னு பேர் இருந்துச்சு. அப்படி இதுல வந்து இந்த பக்கம் பாண்டவர்கள் படையும் இந்த பக்கம் கௌரவர்கள் படையும் இருக்கு. நடுவுல கிருஷ்ணர் வந்து அவளுக்கு இவருக்கு அர்ஜுனனுக்கு தேரோட்டியா உட்கார்ந்துட்டு போடுறார். அதாவது கிருஷ்ண பகவானுங்கிறவர் எப்படின்னா நமக்கு வந்து அவர்கிட்ட நீங்க ஃபுல் அன்பையும் நீங்க திருத்தி அவர்கள் சரண்டர் ஆயிட்டேன்னு வச்சுங்களேன், அவர் என்ன வேணாலும் பண்ணுவார்.
இப்போ இல்லாட்டா அர்ஜுனனுக்கு போய் ஒரு டிரைவரா போய் இருக்க முடியுமா? ஒரு பார்த்த சாரதி அப்படின்னா என்ன? பார்த்தன அர்ஜுனன், சாரதினாக்க டிரைவர். அது அவருக்கு போய் டிரைவரா இருக்காருனாக்க என்ன அர்த்தம்? அவ்வளோ இது நமக்கு இது பண்ணின்னு வருவார். சுதாமாக்கு எப்படி கொடுத்தார், அவங்கள கொடுத்ததுக்கு அவர் வீடையே அப்படி மாத்தி எல்லாத்தையும் பண்ணி கொடுத்து எல்லாருக்கும் நமக்கும் அந்த மாதிரி பண்ணுவார். நம்ம எதிர்பார்த்துன்னு அவர்கிட்ட அன்பு செலுத்தணும். பிரியமா எனக்கு கிருஷ்ண பகவானை பிடிக்கும்னு வந்தோம்னா பிரார்த்தனை பண்ணதான் நம்ம கிட்டக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கிட்டக்க நெருங்குறோமோ அத்தனைக்கு அத்தனை நமக்கு நல்லது. ஓகே. சிறந்த போர்வீரரின் மனச்சோர்வு எவ்வாறு உயர்ந்த ஆன்மீக அறிவுக்கு அடைத்தளமானது. அது சொல்லி ஸோ இது வழிகாட்டி சீல பிரபுபாதாவின் பயணம். சாத்தியமற்ற பயணம். 70 வயசுக்கு மேல கையில 40 ரூபா காசு எடுத்துட்டு பிருந்தாவனத்திலேருந்து அமெரிக்கா பார்க்க யாரு சீல பிரபுபாதா போறாரு அந்த காலத்துல. இது ஸ்டார்டிங்ல கொஞ்சம் உங்களுக்கு எப்படி இதெல்லாம் வந்ததுங்கிறதுக்காக சொல்றதுக்கு இஸ்கான் எப்படி வந்ததுங்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கணும் நீங்க. ஜலதூதான் அந்த கப்பல் ஷிப்பு பேர் என்ன? ஜலதூதா. அது ஒரு சரக்கு கப்பல், சரக்கு தான் இது கார்கோ ஷிப். அதுக்குள்ள அதை போய் உட்காந்துருக்கச்சு அவருக்கு 2 வாட்டி செஸ்ட் பெயின் மாரடைப்பு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துட்டு. அது வந்த உடனே டாக்டர் சொல்லிட்டு 2 வாட்டி உனக்கு அட்டாக் வந்துட்டு, இன்னொரு வாட்டிக்கு எங்களால் ஒன்றும் பண்ண முடியுமா முடியாதான்னு தெரியல அப்படின்னு டாக்டர் எல்லாம் கையை பிடிச்சிட்டு இருந்தார். இவர் ராத்திரி படுத்துன்னு தூங்கி வச்சு, கவலைப்படாத, உனக்கு இன்னொரு அட்டாக் வராது, நீ தப்பிச்சிருந்து நீ போய் நீ எடுத்துட்ட உன்னோட மிஷனை நீ கம்ப்ளீட் பண்ணாத நீ சாக மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ண பகவான் அவருக்கு நேர கண்ணுக்கு காட்சி கொடுத்து அவருக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால்தான் அவர் விடைதொடர் 10 வருஷமா 11 வருஷத்துல 1966 77க்குள்ள 14 முறை உலகத்தையே சுத்தி 108 இடத்துல கோயில்களையும் கட்டினார். அவர் பட்ட கஷ்டங்கள் கோயில கட்டினார்னா ஃபாரின்ல எல்லாம் போய் ரஷ்யால எல்லாம் போய் இப்பெல்லாம் ரஷ்யாலாம் அமக்களை படுறது இஸ்கானுக்கு இது பண்ணி. இதுக்கெல்லாம் அந்த காலத்துல அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கார். பற்றி எல்லாத்தையும் பரப்பணும் அப்படின்னுட்டு பண்ணி கொடுத்துருக்கார். அப்போ அதான் லண்டன்லேருந்து அந்த இவாளெல்லாம் போறச்சு. அப்போ சொன்னாலும் நீங்கள் எல்லாத்தையும் இந்தியாவிலேருந்து எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துட்டேன், ஆனால் ஒன்றை மட்டும் தூக்கின்னு வரல, எங்களுடைய கலாச்சாரங்கள் பகவத்கீதை பாகவதம் இந்த மாதிரி புஸ்தகங்கள்லாம் தூக்கின்னு வர மறந்து போயிட்டேன் அப்படின்னு சொன்னாலும். அந்த மாதிரி அது முக்கியமானதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. ஓகே. அவர் இந்த ஷிப்பில் போய் பண்ணினார் 2 வாட்டி. வெறும் கையில் இத்தனை காசு கிடையாது. போய் இதில் உட்காந்துட்டு கார்டனில் உட்காந்துட்டு ஸ்ரீலா பிரபுபாத புஸ்தகத்தை எடுத்துச்சுன்னு படிங்கோ. அதில் உட்காந்துட்டு பஜன் பண்ணுவாராம். எல்லாரும் போகிறவாரெல்லாம் அவரை பார்த்து கேலி பண்ணிட்டு போவாளாம். தனியாக 2 பேரா 4 பேரா அப்படி உட்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆளை சேர்த்து அவர் அப்படி நிறைய பேரை சேர்த்து அது மோஸ்ட்லி இந்த ஹிப்பீஸ் எல்லாம் கையில் காசும் இருக்கும், அவளையெல்லாம் நல்ல வழிக்கும் கொண்டு வந்திருக்காரு. அந்த மாதிரி ஹிப்பீஸ் மூலியமா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்லாம் பண்ணி வருது. அது ஒரு பெரிய கதையெல்லாம் படிக்கும். ஸ்ரீலா பிரபுபாதை பற்றி படிச்சேன்னா அந்த புக்கில் நிறைய தெரியும். ஓகே. தர்மக்ஷேத்திரம் வர்சஸ் குருக்ஷேத்திரம். தர்மக்ஷேத்திரம்னா என்ன? தர்மம். குருக்ஷேத்திரம் யுத்த பூமியா இருக்கு. திருதராஷ்டிரர் ஏன் என் மகன்கள் மற்றும் பாண்டுவின் மகன்கள் என்று பிரித்து கேட்டார்? ஏன் பிரித்து கேட்கிறார்? என் மகன்கள் அப்படின்னு சொல்றதுக்கு அவருக்கு அவர் ஏன் அவரை பிரித்து கேட்கிறாருனாக்க, ஒவ்வொரு பால் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். கிரகப்பிரவேசம் பண்ணுறதுல என்ன பண்ணுறோம்? பாலை காய்ச்சிரும். பாலை காய்ச்சினா அதுக்கு வீட்டுக்கு நல்ல காரியம் நடக்கிறது. அந்த பாலில் நீங்கள் ஒரு சொட்டு எலுமிச்சம் லெமன் ஜூஸோ ஏதாவது ஒன்று விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, அந்த பால் என்ன ஆகுது? திரிஞ்சு போயிடும். அப்போ திரிஞ்சு போச்சுன்னா கீழே கெட்டியாக போயிடும், மேல் பக்கம் தண்ணியாக போயிடும். இவர் என்ன பண்ணுறாரு திருதராஷ்டிரர்? அவளையெல்லாம் எப்படியா பிரிச்சிடணும், எல்லாம் என் மகன்களுக்கு வரணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு பாண்டுவன் மகன்களை பிரித்து அவளை ஒன்றுமில்லை அடி பாதாளத்துக்கு தள்ளி விடணும் அப்படின்னு நினச்சிட்டு அதில் ஒரு சொட்டு இதை போட்டு சண்டையை போட்டு விட்டுவிட்டார். இப்போ சண்டையில் இவர் கிருஷ்ணர் இப்போ பாண்டவர்கள் பக்கத்தில் இருக்கா. அதனால அவ ஜெயிப்பாங்கிறது அதுவும் அவருக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த கௌரவர்கள் பொறாமையினால நஞ்சு ஊட்டப்பட்ட பால் போன்றவர்கள், பாண்டவர்கள் தூய பால் போன்றவர்கள். இதை தெரிஞ்சு வச்சுட்டேன்னா மேற்கொண்டு புரியும் உங்களுக்கு. ஸோ இவருக்கு கண்ணு தெரியல. யாருக்கு? திருதராஷ்டிரர் கண்ணு தெரியாது. தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே அப்படின்னு ஸ்லோகம் வரும். இந்த L1 எடுக்கும்போது ஸ்லோகம் படிக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஸ்லோகங்களாம் நீங்கள் தனியாக படிச்சுக்கோங்க.
இல்லைன்னா ஒரு ஸ்லோகா கிளாஸ்னு ஒன்று நடக்கிறது தமிழ் டிபார்ட்மெண்ட்டுக்கு தனியாக, அதில் போய் ஜாயின் பண்ணி படிச்சுக்குவோம். ஓகே. இப்போ இந்த தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே அப்படிங்கிறத அதுல இருந்து என்ன தெரியுது? திருதராஷ்டிரன் கண்ணு மாத்திரம் இல்லை, அவருக்கு ஆன்மீகத்திலையும் கண்ணு கிடையாது. மொத்தமாவே கண்ணு வெளியில கண்ணு தெரியல, உலகத்தை மெட்டீரியல் வேர்ல்டு மாத்திரம் பார்க்க தெரியல. அவருக்கு உள்ளுக்குள்ளேயும் பொறாமை, ஆத்திரம், அசியல், தான் பிள்ளைகள்லாம் பெரிய ஆளாகணும், அவர் மற்ற தம்பி பிள்ளைகள்லாம் கெட்டு போகணும், இப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாரு வெளியே. அதுக்குதான் அவருடைய உளவியல் மூல காரணம். மாமகா என் மகன்கள் அப்படின்றதுலேருந்தே என்ன இருந்தது? பிரிச்சு சொன்னதுலேருந்தே அவ போருக்கு விதை ஊன்றப்பட்டது. பயம். புனித பூமி தன் மகன்களின் மனதை மாற்றி விடுமோ என்று அவர் அஞ்சினார். அது பயம் வந்துடுது. ஏன்னா அது ஒரு புனிதமான பூமி இல்லையா? அந்த இடத்துல தர்மம் தான் வெல்லும் அப்படிங்கிறது அதுவும் தெரிஞ்சு போச்சு. அரசியலுக்குள் மறைஞ்சிருக்கும் பயம். பாண்டவ படையின் வியூகத்தை பார்த்து துரியோதனன் அச்சம் கொள்கிறான். ஜோ தர்கயா ஓ மருகயா. யாருக்கு பயம் இருக்கோ அவன் இறந்து போயிட்டான். ஓகே, பயப்படவே கூடாது எப்போதுமே. பயந்தாக்க அவன் செத்து போயிட்டான்னு அர்த்தம் இல்லையா? ஜோ டர்கையா ஓ மர்கையா, ஹிந்தியில் அப்படி சொல்லுவா. யார் அதாவது நம்மகிட்ட நல்ல பாயிண்ட் இருந்ததுன்னா நம்ம பயப்படக்கூடாது. நான் தப்பு பண்றதே தான் பயம் வரும். யாருக்கு பயம் வரும்? இப்போ நம்ம பண்றது தப்பு, கண்டுபிடிச்சிருவாளோன்றதே தான் பயம் வந்துடுது. அதனால இருந்து நம்ம பண்றது ரைட்டாவே பண்ணினாக்க நம்மளை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அவர் பயத்தை மறைக்க தன் குருவான துரோணரை நோக்கி செல்கிறார். துரோணருக்கு போய் தன்னோட பயத்தை மறைக்கிறதுக்காக கேட்கிறார். தீயவர்களின் பலவீனம். துரியோதனன் தன் படையை பீஷ்மரால் காக்கப்படுவதால் அளவில்லாதது என்கிறான். ஆனால் பாண்டவ படையை பீமனால் காக்கப்படுவதால் அளவானது என்கிறான். ஓகே, தீயவர்கள் நிறைய அவங்களுக்கு படைகள் இருக்கிறது அவசியம் இல்லையே. இவ 5 பேரா இருந்தா கூட இவாளாலே ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு. அவ 100 பேர் இருந்தாலும் அவளுக்கு ஜெயிக்கிறோங்கிற அந்த இது இல்லை. ஓகே, பலம் இருந்தும் அவன் மனதிற்குள் சந்தேகம் உள்ளது. பாண்டவர்கள் கிருஷ்ணரை நம்பினார்கள், துரியோதனன் படை பலத்தை நம்பினான். அதை கவனிச்சுங்க, முக்கியமான பாயிண்ட் அது. சிம்ம கர்ஜனை தெய்வீக ஒலி. கௌரவர்களோட ஒலி எப்படி? சிம்ம கர்ஜனை போல இருந்தது, வெறும் சத்தம் தான். பாண்டவர்களோட ஒலி பாஞ்சஜன்யம் வச்சிருந்து ஒருத்தரோட சங்கு பேரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது லெவல் 2ல வரும். இப்பயே முடிஞ்சதுன்னா தெரிஞ்சு வச்சுக்கோ. கிருஷ்ணர் வச்சுன்னு ஊதுற சங்கு பேர் பாஞ்சஜன்யம் இல்லையா? அர்ஜுனோட சங்கு பேர் என்ன? பாண்டவர் ஒலி பாஞ்சஜன்யம் மற்றும் தேவதத்தம். இந்த தெய்வீக ஒலி கௌரவர்களின் இதயங்களை பிளந்தது. ஓகே, தர்மத்தின் பக்கம் இருப்பவர்களுக்கு பயம் இல்லை, அதர்மத்தின் பக்கம் இருப்பவர்கள் நடுங்கினார்கள். சோ நாயகனும் சாரதியும். கபித்வஜம்னா என்ன? அர்ஜுனனோட கொடியில பார்த்தேன்னாக்க அனுமான் இருப்பார். ராமர் எப்படி வெற்றி பெற்றாரோ அது மாதிரி இங்கே வெற்றி நிச்சயம். பார்த்த சாரதி. முழுமுதற் கடவுள் தன் பக்தனுக்காக ஓட்டுநர் ஆனார். பக்தனுக்காக கிருஷ்ண பகவான் என்ன வேணாலும் பண்ணுவார். சேனையோர் ஒபியோர் மத்தியே, 2 படைகளுக்கும் நடுவே என் ரதத்தை நிறுத்து. 2 பேருக்கும் நடுப்புற அந்த ரதத்தை நிறுத்தினர். அது மாதிரி கட்டளை. கிருஷ்ணரின் வியூகம். கிருஷ்ணர் ரதத்தை எங்கும் நிறுத்தவில்லை, சரியாக பீஷ்மர் மற்றும் துரோணர் முன்னிலையில் நிறுத்தினார். பார்த்த இங்கே கூடியுள்ள குரு வம்சத்தினை பார் என்கிறார். அர்ஜுனன் எதிரிகளை பார்க்கவில்லை, தன் தாத்தாவையும் குருவியும் கண்டான். போர் உணவு மறைந்து பாசம் மேலோங்கியது. ஒரு சத்திரியனுக்கு அறிவா மியூட் பண்ணிக்கோமா. அர்ஜுனன் வந்து எதிரிகளை பார்க்கல, தாத்தாவையும் குருவியும் பார்த்தான். அது ஒரு சத்திரியனா இருக்கிறவனுக்கு என்ன இது? அவனோட இது குல தர்மம் என்ன? அவனுக்கு தர்மம் எது? ஃபைட் பண்றது தான் அவளுக்கு இல்லையா? ஒருத்தருக்கும் ஒரு தர்மம் இருக்கு. சத்திரியனுக்கு ஃபைட் பண்றது, வாரியர்ஸ். அவளுக்கு அது பண்ணலைன்னா தான் நீ தப்பு பண்றதுன்னு அர்த்தம். உன்னோட குலத்துக்கு தர்மம் பண்ணலை நீன்னு அர்த்தம். ஸோ அந்த இடத்துல இவனுக்கு வந்து ஃபைட் பண்ணணும்னு தோணாத, தாத்தாவையும் குருவியும் பார்த்துட்டு போர் உணவு ஃபைட் பண்ணணுங்கிற மூடே போய் அவனுக்கு பாசம் மேலோங்கி எழுது. ஸோ இது ஒரு வீரனுடைய வீழ்ச்சி. உடல் நடுங்கிறது. அதனால என்ன ஆயிடுது? அவனுக்கு உடம்பு நடுங்க ஆரம்பிச்சிட்டு, வாய் உலர்ந்து போயிடுது, உடம்புல இருக்கிற ரோமங்கள்லாம் சிலுக்கிறது. காண்டீபம்ங்கிறது என்ன? உலக அவன் கையில் இருக்கிற வில்லு பேருதே காண்டீபம். அது கையை நழுவி கீழே விழுது. இதெல்லாம் காரணம் என்ன? பயம் அல்ல, இரக்கம். இரக்கம் வந்து யாருக்கு இருக்கணும்?
பக்தர்களுக்கே உரிய மென்மையான குணம். ஒரு பக்தனுக்கு இருக்க வேண்டிய மென்மையான குணம் இருக்கு. ஆனா ஒரு சத்திரியனோட குலதர்ம தொழில மறந்து போயிடலாம். இரக்கம்ங்கிறது தான் முக்கியமானது பக்தனுக்கு இருக்கிறதுனால அது மறந்துட்டு என்னடா பண்ணுறதுன்ட்டு ஃபெயில் ஆகி உட்காந்துருக்கான். அது அர்ஜுனன் சொல்கிறான், என் உறவினர்களை கொண்டு நான் எப்படி வாழறது? அவர்கள் ரத்தத்தில் தோய்ந்த ராஜபோகம் எனக்கு வேண்டாம். அவள்லாம் செத்து போயிட்டு நான் அந்த ராஜயோகம் எனக்கு வேண்டவே வேண்டாம். நான் ராஜ்யத்தை ஆடுறது எனக்கு இஷ்டம் இல்லை. அதே மாதிரி நான் யாருக்கா வழங்குறோம்? அவளே செத்து போயிட்ட அந்த ராஜ்யத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் இவனுடைய முதல் சாப்டர்ல துரியோதனனுடைய குமுறல்கள். ஓகே, அர்ஜுனனின் வாதங்கள், சாரி துரியோதனன் இது அர்ஜுனனுடைய வாதங்கள் எல்லாம். குலதர்ம அழிவு, குலதர்மம் போர் குடும்பங்களை அழிக்கும். முன்னோர்களுக்கான சடங்குகள் அதாவது எல்லாம் நின்று போயிடும். வர்ண சங்கரம் ஏற்படும் அப்படின்னு குலதர்மம் அழிஞ்சு போயிடுமே. பாவம் பயம் ஆக்கிரமிப்பாளர்கள் இருந்தாலும் சொந்த உறவினர்களை கொல்வது பாவம் என்று அர்ஜுனன் அஞ்சுகிறான். ஓகே, அதனால கடைசியில் அகங்காரத்தில் என்ன நடக்கிறது? அர்ஜுனன் வில்லையும் அம்பையும் எரிந்து விட்டு தேர்தட்டில் சோர்ந்து உட்கார்ந்துக்கிறான். அப்போ கிருஷ்ணன் புன்னகை போட்டு நண்பனுக்கு ஆறுதல் எப்படி சொல்றார்? குரு பாடம் நடத்துவார், அர்ஜுனன் கேட்க தயாராகிவிட்டான் என்பதே கிருஷ்ணன் அறிவார். அவன் உட்கார்ந்த உடனே அவன் சொல்றதை இப்ப கேட்க போறான் அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடுது. துயரம் ஏன் யோகம் என்று அழைக்கிறது? விஷாதம்னா என்ன? குழப்பம் இல்லைன்னா துயரம். சரணாகதி, பகவான் சரணடைஞ்சிட்டேன்னா யோகம், இறைவனுடன் இணைஞ்சிடலாம். அர்ஜுனன் விஷாத யோகம். வழக்கமாக யோகம் என்றால் மகிழ்ச்சி, இங்கே துயரம் யோகமாகிறது. நமது அறிவு தோல்வி அடையும் போதுதான் நாம் இறைவனை நாடுகிறோம். அந்த சரணாகதி நிலையை உண்மையான யோகத்தின் ஆரம்பம். ஸோ இந்த கலியுகத்துக்கான முக்கியமான ஒரே ஒரு மருந்து என்ன? குருக்ஷேத்திரம். நாமும் வாழ்வில் கடமை மற்றும் பற்றுதல் அந்த மத கட்டங்களை சந்திக்கிறோம். அதுக்கு என்ன தீர்வு? அர்ஜுனன் கிருஷ்ணரை சரணடைந்தது போல நாமும் திருநாமத்தை சரணடைய வேண்டும். அதனால பகவான் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. யாரெல்லாம் ஏற்கனவே சான்ஸ் பண்ணிட்டு கேளோ அவள்லாம் ஓகே. இல்லாத வாய்ப்பையும் கூட சேர்ந்து ஒரே ஒரு வாட்டி சொல்லுங்க போறோம். ஓகேயா? இல்ல எல்லாருமே சேர்ந்து ஒரு வாட்டி சொல்லிடலாம். சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ராமா ஹரே ராமா ராம ராம ராமா ஹரே ஹரே ஹரே. ஹரே. எத்தனை நிமிஷம் ஆச்சு? எத்தனை செகண்ட் ஆச்சுன்னு பாருங்க. இதை 108 தடவை சொன்னேன் ஒரு மாலை. ஓகே, அவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டாம். நீங்க எப்படி பண்ணுங்க, 18 days கிளாஸ் இருக்கு. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி சொல்லுங்க. இதே மாதிரி நாளைக்கு கிளாஸ்ல வரும்போது 2 வாட்டி சொல்லுங்க. இந்த மாதிரி 18ஆம் நாள் இன்னைக்கு நீங்க பண்ணும்போது ஒரு ரவுண்டு உங்களுக்கு பண்ணிடுவேன். நான் அப்படிதான் ஆரம்பிச்சேன் அந்த காலத்துல. 5 yearsக்கு முன்னாடி அப்படிதான் எனக்கு என்னோட குருஜி எனக்கு அப்படிதான் சொன்னார். நீ முன்னாடி பண்ணணும்னு அவசியம் இல்லை, இப்ப ஆரம்பி. இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி சொல்லி என் கூட சேர்ந்தேன். 2ஆம் நாளுக்கு 2. இந்த மாதிரி 18 நாளைக்கு முந்தி 16ஆம் நாளிலேயே எனக்கு ஒரு ரவுண்டு நான் பண்ணிட்டேன். 108 தடவை வந்துடுறது கிடக்குது. சரியா? நான் அது எப்படி வருதுங்கிறத நான் உங்களுக்கு அப்புறமா சொல்லித்தரேன். ஹரே கிருஷ்ணா. இன்னொரு 2 வீடியோ கொடுத்துருக்காங்க. இது இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். அது தெரியுது பிரபுஜி? மாதாஜி தெரியுது மாதாஜி. ஓகே. ஒரு கருப்பொருள் சிதைவு 2 பக்கமும் நிற்கிறா. இல்ல அதே தான் இன்னும் சாப்டருக்கு 2 தினசா போட்டிருக்கா வீடியோவை. இப்ப நான் சொன்ன மாதிரி தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே பால் வச்சிருக்கா. இந்த பால் தர்மக்ஷேத்ரே கிரகப்பிரவேசம் பண்ணுச்சு எல்லாம் வீட்டுல வச்சுப்பா. இந்த பாலை இந்த மாதிரி புழிஞ்சு திருதராஷ்டிரம் புழிஞ்சு என்ன பண்றான்? அதை பாலை தனியா பன்னீராவும் தனியா பிரிச்சு அதை இருங்கலாம். அவை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னு உங்களுக்கு ஐடியா. அது மாதிரி அவளை பிரிச்சு தனியா அனுப்பிச்சு விட்டுட்டு கீழே இருக்கிறத எடுத்து வச்சுட்டு இதை பண்ணி பன்னீரை வச்சு நல்ல பெரிய பெரிய டிஷ்ஷஸ் எல்லாம் பண்ணி நம்ம கொண்டாடணும் அப்படின்னு அவனுடைய எண்ணம். யாருக்கு? திருதராஷ்டிரத்துக்கு. ஒரு போர்க்களம் 3 பதவிகள். திருதராஷ்டிரனுக்கு குணம் தமஸ் குணம், அறியாமை. அதனால என்ன ஆகுது? அறியாமை குணத்துல இருக்கிறதுனால கவலை அண்டு பற்று ஜாஸ்தி. குழந்தைகள் பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசையா தான் இருக்கும். இருந்தாலும் இன்னொருத்தர இது பண்ணி நம்ம பெரிய ஆள் ஆகணும்னு அப்படின்னு நினைக்கக்கூடாது இல்லையா? அது அந்த இதுல இருக்காரு. துரியோதனன் குணம் ரஜஸ் குணம்,
ஆசை ஜாஸ்தி. வினயன பயம் மறைக்கப்பட்ட ஆணவம். இது அர்ஜுனன் எப்படி? அர்ஜுனன் சத்துவ குணத்துல இருக்கான். அவனுக்கு நன்மை இரக்க குணம் இருக்கு. அவனுக்கு இரக்க குணம் பகவானோட கிருபையால அது வேற உண்டு அவனுக்கு. ஏன்னா ஒரு டிவோட்டிக்கு எப்போதுமே இரக்க குணம் உண்டு. அது ஆனா இருந்தாலும் அவன் ஃபைட் பண்ணணுங்கிறத இப்ப 2வது சாப்டர் நாளைக்கு சொல்லி தருவார். அந்த மாதிரி சொல்லுவார். குருட மன்னனின் கவலை கிம் அக்குருவத்தை என் மகன்கள் என் பிள்ளைங்கிறத பத்தி தான் பேசுறாரு. பாண்டூன் மகன்களிடமிருந்து வெளிப்படையாக பிரிச்சு சொல்றார். குருக்ஷேத்திரம் புனித தாக்கம் தர்மம் மிக்க பாண்டவர்களுக்கு சாதகமாகுமோ இருக்குமோ என்று கவலைப்படுகிறார். சரி எது தவறு எது என்று தெரிந்திருந்தோம் பற்றுதலால் செயலிழந்த ஒரு அரசன். ஓகே. துரியோதனன் பயம் மறைக்கப்பட்ட ஆணவம் துரோணரின் தவறை திருஷ்டத்யும்னன் சுட்டி காட்டுவது ஆசிரியர் முட்டாள் என்பதை குறிக்கிறது. அவர் தனது நம்பிக்கையை அதிகரிக்க சிறந்த வீரர்களை பட்டியலிடுகிறார். ஆனால் அவரது அதிகப்படியான பேச்சு உள் பயத்தை வெளிப்படுத்துகிறது. இதனால் என்னது? ராஜதந்திரத்துக்கு முயற்சிக்கிறார். ஆனால் இறுதியில் தன் சொந்த தளபதியை புண்படுத்துகிறார். இதுதான் துரியோதனோட மறைக்கப்பட்ட ஆணவம், பயம் மறைக்கப்பட்ட ஆணவம். பெரிய சத்தம் முழக்கங்கள் இதெல்லாம் கேட்கறது, இதெல்லாம் பண்றது, இதெல்லாம் என்ன இருது? கர்ஜனை இதெல்லாம் அது நொறுங்கிறது. இந்த மாதிரி சங்குகள் விதவிதமா சங்க வச்சுன்னு ஒருத்தரும் ஊதுகிறார், தெய்வீக சங்குகள். ஸோ அதனால இந்த தெய்வீக சங்குகள் என்ன ஆகுது? ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுத்துருது. நம்ம அவெல்லாம் ஜெயிக்க போறாங்கிறது தெரிஞ்சு போயிடுது. எதிரிகளின் இதயங்கள் அதனால நொறுங்கி போகுது. இறைவழி நம்பிக்கை ஜாஸ்தியாவாளுக்கெல்லாம் பாண்டவர்களுக்கு இருக்குங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ வெற்றியினோட அறிகுறிகள் பாண்டவர்கள் தான் ஜெயிக்க போறாரு. 9 அறிகுறிகள் இருக்கு ஜெயமாகிறதுக்கு. என்ன? அது பூமி, அது இந்த பூமி, அது என்ன? தர்ம பூமி, புனித பூமி, தெய்வீக தேர், அனுமாரோட கொடி, பாஞ்சஜன்யம், அதாவது அந்த சங்கு, கிருஷ்ணருடைய இருப்பு, அதிர்ஷ்ட தேவதை, எதிரிகளின் உடைந்த இதயங்கள், மங்கள நேரம், இத்தனையும் சேர்ந்துதான் அவளுக்கு வெற்றி. வெற்றியினோட அறிகுறிகள் எத்தனைன்னு கேட்டா 9 அறிகுறிகள் சொல்லலாம். நீங்க கிருஷ்ணர் ஒரு அமைதியான ஆசிரியர். ஒரு ஆசிரியர்னா ஒரு டீச்சர்னா எப்படி இருக்கணும்? அமைதியா இருக்கணும். நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கணும். கேட்டுட்டு அப்புறம் அவருக்கு தெரிஞ்சது, அவர் கரெக்ட் ஆன்சர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார் இல்லையா? அதை நீங்க கேட்டுட்டு நீங்க இதைத்தான் பண்ணணும்னு அந்த ஆசிரியர் சொல்ல மாட்டார். நல்ல ஆசிரியர் தான் இருப்பார். நீ எது ரைட்டோ நீ உனக்கு என்ன தோன்றதோ நீ பண்ணிக்கும். இதெல்லாம் நான் சொல்றேன், உனக்கு இப்படி இருக்கு பொசிஷன், நீ என்ன பண்ணுமோ பண்ணிக்கும் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு அமைதியான ஆசிரியர் கிருஷ்ணர். அதனால ஒரு இறைவன் தன் பக்தனுக்காக ஒரு சேவக நிலையை எடுக்கிறார் இல்லையா? செவி மடுப்பவர் இன்னும் உபதேசிக்கவில்லை, அவர் கேட்கிறார். அவர் இன்னும் இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வெறும் அவன் சொல்றதெல்லாம் தான் கேட்டுருக்கார். எப்போதுமே காது கொடுத்து கேட்கணும். ஒரு நல்ல டீச்சரா இருக்கிறவர்களெல்லாம் கேட்டுட்டே இருந்துட்டு அப்புறம்தான் நம்ம ஆன்சரை சொல்லி தரணும். அவளுக்கு புன்னகை, பதற்றத்தில் மத்தியிலும் அமைதியை காட்டுகிறார். என்ன மாதிரி பதற்றமா இருந்தாலும் காமா இருக்கணும். கீழ்ப்படுதல் படைகளுக்கும் இடையில் தேரை நிறுத்த அர்ஜுனனின் கட்டளையை பின்பற்றுகிறார். ஓகே. இதெல்லாம் ஒரு ஆசிரியர்களுக்கு என்னென்ன இருக்கு. அமைதியான ஆசிரியர்னா ஒரு 4-5 பாயிண்ட் நீங்க மனசுல தெரிஞ்சு வச்சுக்கணும். வீரனின் வீழ்ச்சிக்கு என்ன? அவயவங்கள் நடுகின்றன, வாய் உலர்கிறது, மை சிலிருக்கிறது, காண்டீபம் கையில் இருந்து நழுகிறது. 4 பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கோ. இது அதனால என்ன இன்சைட்டு? இது மரண பயம் இல்லை, ஆனா அபரிதமான கருணை, மர்சி. அவனுக்கு ரொம்ப இது ஜாஸ்தி. 5 வாதங்கள். அர்ஜுனனது இரக்கம், மகிழ்ச்சியின்மை, பாவம் பற்றிய பயம், குல தர்மம் அழியிறது, தயக்கம். இந்த 5 பாயிண்ட்னால அவன் எனக்கு போர் புரியறதுல இஷ்டம் இல்லைன்னு சொல்றான். யாரு? அர்ஜுனன் கிருஷ்ணன் சொல்றான். இதுக்கு என் சொந்த உறவினர்களையும் ஆசிரியர்களையும் கொண்டு நான் எப்படி மகிழ்ச்சியா இருக்க முடியும்? இரத்தத்தால் பாதுகாக்கப்பட்ட ஒரு ராஜ்யத்தை நான் விரும்பவில்லை. நாம் யாருடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அவர்கள் இறந்து விட்டால் வெற்றியின் பயன் என்ன அப்படின்னு அதுல உட்காந்து என்ன பிரயோஜனம்? நம்ம சொந்தக்காரெல்லாம் எல்லாரும் சித்து போயிட்டானே என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறான். பெரியோர்களை கொல்லுதல், மரபுகளை அழித்தல், குடும்பம் அழித்தல், பாதுகாப்பற்ற பெண்கள், விளைவு முன்னோர்களுக்கு நரக வாழ்க்கை. ஓகே. அர்ஜுனன் சமூக
கட்டளையின் நீண்ட கால அழிவை பற்றி ஃபியூச்சரை நினைச்சு பார்த்துட்டு அவன் அஞ்சுகிறான், பயப்படுறான். தனது கடமை குறித்து குழப்பமடைவதாக ஒப்புக்கொள்கிறார். இந்த குழப்பம் ஆன்மீக அறிவை பெறுவதற்கு தேவையான சரணடைதல் ஆகும். ஓகே, இது அரசனின் விசாரணை, போரின் சத்தம், சங்குகள்லாம், அர்ஜுனனின் மனச்சோர்வு, இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல முடிகிறது. இந்த புலம்பலனோட மதிப்பு என்ன? அர்ஜுனனின் புலம்பல் யோகம் ஒரு தோல்வி அல்ல, இது ஒரு தெய்வீகத்தை பேசவை அழைக்கும் உதவியற்ற நிலையின் உண்மையான ஒப்புதல். அவன் ஃபுல்லும் ஃபர்ஸ்ட் சாப்டர் இந்த மாதிரி புலம்பி எடுத்துட்டான். யாரு? அர்ஜுனன். இதை கேட்டு இப்ப தெய்வீகத்துல ஆசிரியர் உங்களுக்கு கிருஷ்ண பகவான் ஆசிரியரா அவனுக்கு சொல்லப்படுறார். இறைவனின் கீதைக்கான களம் அமைக்கப்பட்டுள்ளது. ஓகே, இது 2வது அத்தியாயம் 2ல நமக்கு டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். நான் ஸ்டாப் ஷேரிங் பண்ணிட்டேன். ஒரே நிமிஷம். இப்ப நான் உங்களை ஒரு 2-3 கேள்வி கேட்கிறேன். அந்த கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல. ஒரு நிமிஷம். ஓ, இப்ப நான் கேட்குற கேள்விக்கு யாருக்கு தெரியுதோ ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, இல்லைன்னா சொல்லுங்க, பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். இந்த பகவத்கீதை எந்த இடத்துல போர் நடந்தது? குருஷேத்திரம். என்னம்மா? குருஷேத்திரம். சொல்லாதீங்க, சொல்லுங்க. குருஷேத்திரம். குருக்ஷேத்திரத்துல நடக்கிறது. வெரி குட். அப்புறம் மன்னர் திருதராஷ்டிரன் தொடக்க கேள்வியில மோதலின் மேல் என்று அடையாளம் காணப்படுவது எது? அவெல்லாம் ஃபைட் பண்றா இல்லையா, அதுக்கு என்ன ரீசன்? இதுக்கு மெயினா ஒன் டைம் திருப்பி ரிப்பீட் பண்ணுங்க, புரியல கொஸ்டின் எனக்கு. ஒரு நிமிஷம். மன்னர் திருதராஷ்டிரன் தொடக்க கேள்வியில திருதராஷ்டிரன் கேட்கிறா இல்லையா, சஞ்சய் அது கேட்கறது. அந்த கேள்வியில் மோதலின் வேர் என்று அடையாளம் காணப்படுவது எது? அந்த இதுங்கிறதுக்கு ரூட் என்ன? ரூட் காஸ் மோதலின் வேர். அதாவது அவருக்குள்ளே குரு வம்சம் சொல்லிட்டு அவர் தம்பிங்களுடைய பசங்களை பாண்டவ புத்திரர் சொல்லும் போதே அங்கேயே பிளவுபட்டு போயிடுச்சு. அதாவது நான் உங்களுக்கு ஆப்ஷன், ஒரு 4 ஆப்ஷன் சொல்றேன். ராணுவ பயிற்சி இல்லையா, என்னுடையது உங்களுடையதுன்னு பிரிக்கிறாரா, மத சடங்கு குறித்த தகராறா, எதா இருக்கணும்? எங்களுடையது உங்களது, அந்த மாதிரி பிரிச்சுடுறார். அதுதான் அங்க பாயிண்ட். ஓகே, மகன் பாண்டவன் மகன் பிரிச்சிடுறாரு. ஓகே, வெரி குட். போர்க்களத்தில் தர்மக்ஷேத்திரிய சூழ்நிலையை திருதராஷ்டிரன் ஏன் பயப்படுகிறார்? குருஷேத்திரம் ரொம்ப காலமா அது ரொம்ப புண்ணிய, நேர்மை, நீதி, அது எல்லாத்துக்கும் பேர் போன ஒரு இடம் மாதாஜி. குருஷேத்திரம் சந்தியாகிரகணம் பிடிக்கும் போது கூட அங்க கிருஷ்ணரு, பாண்டவர்கள், துரியோதனன் எல்லாருமே அங்க தர்ப்பணம் கொடுப்பாங்க. அந்த இடத்துல நடந்தா தர்மம் ஜெயிக்கும், அதனால அவர் பயப்படுறார். வெரி குட். நல்லொழுக்கம் உள்ள பாண்டவர்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு அவர் அஞ்சுகிறார். ஓகே, வேற யாராவது வேணாலும் சொல்லுங்கம்மா, யாருக்கு தெரியுதோ சொல்லுங்க. போர் தொடங்குவதற்கு முன்பு துரியோதனனை துரோணரை அணுக எந்த உளவியல் இயக்கி வழி நடத்துகிறது? துரியோதனன் துரோணரை அணுகி எதுக்காக அவன் போய் எந்த உளவியல் இயக்கி வழி நடத்துகிறது? அதாவது மாதாஜி, நீங்க அவளுக்கு பாதுகாப்பின்மை, பாசத்தை காட்டி அவங்கள ஜெயிச்சு வச்சுட்டு போறீங்க, எனக்காக நீங்க போரிடணும் அப்படின்றத மறைமுகமா சொல்றாரு. வெரி குட். கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட பார்த்தசாரதி என்ற பட்டத்தின் அர்த்தம் என்ன? தேர் ஓட்டுறதுனால பார்த்தசாரதின்னு சொல்றாங்க. வேற யாராவது ட்ரை பண்றீங்களா?
அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டுறதுனால Very good. பார்த்த சாரதின்னு Very good. பார்த்தான்றது அர்ஜுனன், சாரதின்றது டிரைவர். ம். பார்த்தனுக்கு டிரைவரா வேலை பண்ணாரு வெரி அப்படின்றதுதான் குட். விளக்கம். அதனால அதுதான் ஆன்சர் அதுக்கு. ஓகே. பின்வரும் எந்த சங்கு அதன் உரிமையாளர்களுக்கு சரியாக பொருந்துகிறது? ஓகே. இப்ப நான் ஒரு சங்கு சொல்றேன், அந்த சங்கு யாருக்கு பொருத்தமா இருக்குன்னு சொல்லுங்க. கிருஷ்ணனுடைய சங்கு எந்த சங்கு? பாஞ்சசன்யம். பாஞ்சஜன்யா. ஓகே. அதனால அந்த எல்லா சங்குக்கு பேரையும் நீங்க படிச்சுக்கோ. தேவதத்தன்னா என்ன, பவுண்டரானா யாருக்கு? பீமனுக்கு பவுண்டரா இருக்கும் இல்லையா? அது மாதிரி ஒரு 7-8 இதுக்கு இருக்கு. அது உட்காந்து முடிஞ்சுன்னா படிங்க, எல்லாம் L2ல கண்டிப்பா படிக்கலாம் அதை பத்தி டீட்டெயில்ஸ். அர்ஜுனன் புலம்பும் நிலையில் எந்த உடல் அறிகுறியை அனுபவிக்கவில்லை? அவன் புலம்புறான் இல்லையா? Yes, மாதாஜி. அவன் எதை அவன் இதுங்கல, அதாவது நம்ம அவன் என்னத்தை உடம்புல என்னத்தை எடுத்துட்டு போறோம், இவங்களெல்லாம் கொன்னுட்டு நம்ம என்ன எடுத்துட்டு போறோம் அந்த ஒரு நிலையினால என்னால முடியாது அப்படின்னு ஆமா, அவன் உடம்புல அவனுக்கு பலம் இருக்கு, இருந்தாலும் அந்த பலத்தையும் அவனால துவண்டு போயிடறான். ஒரு பக்கம் பார்ட்னர், ஒரு பக்கம் குரு, அப்படி நம்ம அவனுக்கு அதிகரித்த உடல் வலிமை தான் அவனுக்கு ஆன்சர். ஓகே. வெற்றி வர்ண சங்கரத்திற்கு வழிவகுக்கும் என்பதால் அது வெற்றுத்தலம் என்று அர்ஜுனன் வாதிடுகிறார். இந்த சொல் எதை குறிக்கிறது? எதுக்கு குறிக்கிறது? மாதாஜி எனக்கு புரியல கொஸ்டின். தேவையற்ற மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் சமூக சரிவு. அதாவது போர் நடந்ததுன்னா எல்லாரும் மக்களுக்கு சண்டை இல்லாம போறதுனால சீர்கேடான ஒரு சமூக உருவாட வழிவகுத்துருமா? ஆமா, அது ஒரு கேள்வி இருக்கும். அப்புறம் மூலத்தின்படி அர்ஜுனனின் தயக்கம் ஏன் கோழைத்தனம் என்பதை விட இரக்கம் என்று கருதப்படுகிறது? இறக்கம் இறக்கம் ஏன் இறக்கத்தரவு நினைக்கிறாருன்னா, இந்த மாதிரி குடும்பம் எல்லாம் சிதைஞ்சிடும், அதனால இது தனிப்பட்ட காயம் அப்படிங்கறத விட பயத்தை விட வலியை ஏற்படுத்தும் பயத்தை அடிப்படையாக கொண்டிருக்குது. ரொம்ப பசி வந்துட்டா எந்த தவறுக்கும் துணிஞ்சிடுவாங்கன்றது கரெக்ட். கீதையின் சொல்லில் ஞானத்திற்கான முதல் படி என்று உரை எதை விவரிக்கிறது? ஞானத்திற்கான முதல் படின்னு சொல்றோம் இல்லையா? பக்தி. பத்தாவதுக்கு விரக்தி மற்றும் ஒருவர் அறியாததை ஒப்புக்கொள்வது. அதான் ஆன்சர். அதுக்கு என்ன சொல்லணும்? விரக்தி மற்றும் ஒருவர் அறியாததை ஒப்புக்கொள்வது. ஓகே. அது இந்த மாதிரி இது எதுக்கு கொடுத்துருக்கேன்னா, இந்த மாதிரி தான் உங்களுக்கு குவிஸ் இருக்கும். அந்த குவிஸ் போனாக்க 4 ஆப்ஷன் இருக்கும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜிஸ் மாதாஜிஸ். ஸோ அந்த குவிஸ்ல நீங்க போய் உங்களுக்கு ஆன்சர் 4 ஆப்ஷன் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு அந்த அன்னைக்கு குவிஸ் பண்ணிடணும். அந்த இன்னைக்கு பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லைன்னா நாளைக்கு 2 சாப்டர் சேர்த்து பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 6:30 தான் இருந்து. ஓ, நாட் பேட். சரி, நான் இந்த கிளாஸை பற்றி இதோட நிறுத்திடுறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனாக்க, உங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னாக்க இருக்கலாம், பேசிக்கலாம். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மாதாஜி. நீங்க யாரெல்லாம் கொஞ்சம் அவரோட பேர் எல்லாம் கொஞ்சம் போட முடியுமா அந்த சாட் பாக்ஸ்ல? நான் ரிக்வெஸ்ட் பண்றேன். நான் புதுசா நிறைய சாட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இல்லாட்டி நீங்க உங்க ஜாயின் பண்ற இல்லையா, உங்க பேரோட உங்க நம்பரை போட்டுட்டேன்னா எடுத்துக்கிட்டு எங்களுக்கு சௌரியமா இருக்கும். ஆமா, நான் ரெக்கார்டிங்க க்ளோஸ் பண்ணிடுறேன் முதல்ல. அப்புறம் அவன் சில பேர் இந்த செல்லோட இது படிப்படி ஜியோமி அந்த மாதிரி எல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. சாம்சங் மத்தாச்சி ஒரு நிமிஷம் மத்தாச்சி ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம். ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் இதோட இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு சாப்டர் 1 இன்னைக்கு படிச்சுட்டோம். படிச்சுட்டோம், ஸ்லோகம் படிக்கிறோம். கமலா மத்தாச்சி ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அதனால இந்த சாப்டர் நீங்க போய் குவிஸ் இன்னைக்கு பண்ண முடியுது வந்துட்டுனாக்க போட்டுருந்தாங்கன்னா பண்ணுங்க, இல்லைன்னா நாளைக்கு பண்ணிக்கலாம் சேர்த்து வச்சு. ஓகே. வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியவச்ச பதிதானாं पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय, श्रील प्रभुपाद की जय, हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण.